ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பெரிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெல்கம் பேக் டு மும்பை விஜய் விலாக். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆக்சுவலாக நம்ம கன்னியாகுமரியில் வந்து நம்ம ஹோட்டலில் தங்கியிருந்தோம். அங்கேருந்து திரும்ப நம்ம ஊருக்கு வர்ற அது ட்ராவல் விலாக், பைக் விலாக் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஸோ ஆக்சுவலாக நாங்கள் வந்து தங்கியிருந்த இடத்துலேருந்து எங்கள் ஊருக்கு வர்றதுக்கு ஒரு 33 கிலோமீட்டர். அதுவே ஒரு மோட்டோ விலாக் பண்ணலான்னு தான் எடுத்திருந்தேன். பட் வீடியோ எடுக்கும்போது என்னென்னா, அது வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஒரு படத்தில் பார்க்குற மாதிரி தான் நடந்து போச்சு. அதாவது ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா, கேமரா வாடகை எடுத்து நீங்கள் தானே கேசட் போட மறந்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க, அந்த சீன் ஆயிடுச்சு. இன்ட்ரோ விலாக், அதாவது வீடியோ நாங்கள் பண்ணோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சு. அந்த இன்ட்ரோ விலாக் தான் இது. ஆமாம். ஸோ அதனால நாங்கள் இப்போ இந்த இன்ட்ரோ கொடுத்துட்டோம். அதாவது கன்னியாகுமரியிலேருந்து எங்கள் ஊருக்கு வர்ற வீடியோ பைக்கில் வருவோம். இதில் வந்து என்ன பியூட்டினா, வர ரூட்டில் ரொம்ப அழகான ரூட்டு, அந்த நேச்சர் எல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதை தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேர்ந்து போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கிளம்பியாச்சு. நம்மளோட பைக் ரைட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கன்னியாகுமரி டு நம்ம ஊர் போகிறதுக்கு ஒரு 33 to 35 கிலோமீட்டர் ஆகும். போகிற இடங்கள்லாம் ரொம்ப அழகான வியூஸ் இருக்கும், பார்த்துட்டே வாங்க. காஷ்மீர் டு கன்னியாகுமரி இருக்கிற நேஷ்னல் ஹைவே தான். இப்போ லெஃப்ட்டில் போயாச்சுன்னா நேராக லெஃப்ட்டில் கன்னியாகுமரி, ஒரு 1-2 கிலோமீட்டரில் கன்னியாகுமரி வந்துடும். பெரிய ஹைவே தான் இது. ரைட்டில் பாருங்கள், நேராக வள்ளியூர், திருநெல்வேலி. ரைட் சைடில் போயாச்சுன்னா ஒரே ரோடு ஸ்ட்ரைட்டாக. இப்போ நம்ம காஷ்மீர் கன்னியாகுமரி ரோடு தாண்டி நேராக போயிட்டுருக்கோம். அழகான வியூவெல்லாம் வருது. அதாவது சிட்டியில் ஃபுல்லாக டிராஃபிக்கு மத்தியில் வண்டி ஓட்டிட்டு இப்போ நம்ம பிளெயின் ரோட்டில் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. நாங்கள் வந்து மும்பையிலேருந்து பைக்கை ட்ரெயினில் கூட ஓட்டிகிட்டு தான் வரணும்னு இருந்தோம். எதிர்பாராமல் எங்களுக்கு பாஸ் அப்ரூவ் ஆகலை. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ட்ரெயினில் போட்டு கொண்டு வந்தது. இல்லைன்னா நீங்கள் மோட்டோவிலோடு பார்த்துருக்கலாம். மோட்டோவில் அதே பாட்டு. வண்டி ஓவர்டேக் பண்ணும்போதுல நம்ம ரொம்ப பார்த்து ஓவர்டேக் பண்ணணும். ரிஸ்க்கான வேலை. பிகாஸ் இது வந்து டபுள் சைடு வே. சிட்டி சைடில் வந்து ஒன் சைடு வேயாக இருக்கும். ஸோ ப்ராப்ளம் இல்லை, கவனமாக ஓவர்டேக் பண்ணுங்கள். ரோட்டுக்கு 2 சைடுமே மரம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எங்களோட யூடியூப் சேனல் நேம் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா மும்பை விஜய் விலாக்னு வச்சுருக்கோம். அதே விஜய் விலாக்னு இருக்கிறதுனால மும்பை விஜய் விலாக்னு சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு ஐடி வச்சுருக்கோம். அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிடுங்க. வாவ், வாட் அ பியூட்டிஃபுல் வியூ. நீங்கள் பாருங்கள், ஏத்தாப்பில் என்ன அழகாக இருக்குது. க்ளவுட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. மேலே ரோட்டில் ஓட்டுறதும் அழகாக இருக்குது. ரைட்டில் ஒரு ரோடு வருது பாருங்கள், அது அங்கே 5 கிராமம் அழகப்பாபுரத்தை இந்த ரோடு இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. பூதப்பாண்டி வெளியாக போக முடியாது. இப்போ நானும் பிரதரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதாவது எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு 2 ரூட் இருக்குது, எந்த ரூட் வழியாக போகலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அதுதான் இதுக்கு முந்தின நாள் பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போது நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பக்கத்துலேருந்து போக போகிறோம். அந்த ரூட்டு தான் இது. கோட்டார் பக்கத்துலேருந்து போயிட்டுருக்கோம் நம்ம இப்போது. அதாவது ஊர் ஏரியாலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக செம்மையாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோம், கரெக்டாக நாகர்கோவில் ஸ்டேஷன் பக்கத்துலேருந்து போயிட்டுருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன் நாகர்கோவில். நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் ரைட் சைடில் இருக்குது. நாகர்கோவிலில் பார்த்திங்கன்னா நிறையா ரோடு வந்து ஒன் வே இருக்கும். ஸோ அதனால் ஒன் வே வழியாக போகாமல் நம்ம அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வேண்டி இப்படி நம்ம ஸ்ட்ரீட் வழியாக போயிட்டுருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம
நாகர்கோவில் வடசேரியில் இருக்கும். இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு 15 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ஆகும். இங்கேருந்து ஒரு 20-25 நிமிஷத்தில் போய் சேர்ந்துடலாம். அப்புறம் இதுக்கப்புறம் தான் எங்கள் ஊரோட நீங்கள் பியூட்டிஃபுல்லான வியூஸ் நீங்கள் பார்ப்பீங்க. வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், அங்கே பாருங்கள் என்ன ஒரு அழகான வியூ தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் இடங்கள். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வழியில் தான் வந்தோம். வர்ற வழியில் வந்துட்டு சூப்பராக பிளேசஸ் வந்து பார்த்துருப்பீங்க, பியூட்டிஃபுல்லாக. நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் போட்டிருந்த அந்த வீடியோலாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அருமையான லொக்கேஷன்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஹெல்மெட் வியூவில் எடுக்கல, டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிள் வியூவில் வச்சு எடுத்தோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஹோம் குவாரண்டைனுக்காக வீடியோஸ் பாருங்கள். கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இது 35 கிலோமீட்டர் வந்துருப்போமா? ஆமாம், 35 கிலோமீட்டர் கன்னியாகுமரியில் எங்கள் ஊருக்கு வரதுக்கு. இப்போ கொஞ்ச நாள் வீட்டில் கொஞ்ச நாள் அப்படியே டயர்டாக இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டோம்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து ஒரு 14 days வீட்டில் வந்து நீங்கள் ஹோம் குவாரண்டைன் பண்ண சொன்னதுனால நாங்கள் இப்போ ஃபுல்லாகவே வீட்டில் தான் இருக்கோம். வெளியே எங்கேயுமே போக முடியல. யார் வீட்டுக்கும் போக மாட்டோம், எங்கேயும் போக மாட்டோம். என்ன எங்களுக்கு வந்து ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னா, யாராவது வீட்டிலேருந்து ஒருத்தங்க மட்டும் நீங்கள் கடையில் போய் ஏதாவது ஒரு பொருள் மட்டும் வாங்குறதுக்கு நீங்கள் போகலாம் வரலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் ஏதாவது தேவைன்னா நாங்கள் வாங்க போவோம் வருவோம். எங்கள் வீட்டில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, வெளியே போகக்கூடாதுன்னு. கார்பரேஷன்லேருந்து தினமும் வந்து அந்த சானிடைசிங் பண்ணுவாங்க வீடை. வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். கொஞ்சம் போர் அடிக்குது, அவ்வளோங்க. அப்படியாண்ணே? 2 பேரா? எங்கள் சென்னை தானா? ஓகே ஓகே. அடுத்து நம்ம வந்து ஒரு 14 days கழித்து நம்ம மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர் 14 days நம்ம ஹீரோ வந்து முடியெல்லாம் வெட்டி. சொல்லுங்கள் பிரதர், உங்களோட கருத்து சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ நாளுக்கு அப்புறம் முடி வெட்டியாச்சு. முடி வெட்டினதுக்கப்புறம் தான் ஒரு பாரமே குறைஞ்சிருக்கு. தாடி எடுத்ததுக்கப்புறம் முடி வெட்டினது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான். அவர் பேர் நிலேஷ். அவர் சூப்பராக வெட்டி கொடுத்தாரு எங்களுக்கு. ஓகே ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் ஒரு சூப்பர் கடை, சூப்பராக ஹேர் கட் பண்ணார். தேங்க்யூ ஃப்ரெண்ட், தேங்க்யூ. ஹேர் கட் பண்ண வெளியே வந்தோம். ஹேர் கட் பண்ணிவிட்டு இங்கே இப்போ சின்னதாக ஒரு கடையில் மோர் குடிக்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக வெளியே சாப்பிட்றோம், ட்ரிங்க் பண்ணுறோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக நம்ம ஒரு நல்லா மோர் குடிச்சிட்டு இப்போ கிளம்புறோம். வாங்க வீட்டுக்கு தான் போயிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முடி வெட்டிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம 14 days குவாரண்டைன் முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 5 days நாங்கள் வெளியே போகலை. இடையில மட்டும் ஒரு நாள் மட்டும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு அணை இருக்குது, அங்கே போய் குளிச்சுட்டு வந்தோம். அதுதான் நாங்கள் வெளியே போனோம். அதுக்கப்புறம் முடி வெட்டிட்டு இப்போ தான் நாங்கள் இருக்கிறோம். அதுவே ஒரு சின்னதாக ஒரு vlog மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இன்ஸ்டாகிராமில் ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்களை பற்றி இன்ஃபர்மேஷன் டக்குன்னு வரும்னா அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். சீக்கிரம் எங்களை பற்றி எதுனாலும் அப்டேட் உங்களுக்கு அதில் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோ வரும். சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களோட மும்பை ஏஜே vlog. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.